நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நமக்கு வந்து ட்ரை காஃப் அடிக்கடி உங்களை பாதிச்சுட்டு இருக்கா? எப்படி ஒரு இரிட்டேஷன், உங்கள் த்ரோட்டில் வந்து ஒரு இரிட்டேஷன் மாதிரி இருந்து ரொம்ப வறட்டு இருமல், அந்த இரிட்டேஷன் வந்து ரொம்ப வறட்டு இருமலாக வெளியே கொண்டு வரும். பொங்கி பொங்கி இருமல் வருதுன்னு சிலர் சொல்லுவாங்க. இது வந்து சில மணி நேரங்கள் இருக்கும், அல்லது 1 or 2 days வரைக்குமே அந்த இருமல் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். சளி இருக்காது இந்த இருமலில். இது வந்து அடிக்கடி இந்த மாதிரி உங்களை பாதிச்சுட்டு இருக்கு அப்படின்னா, வீட்லயே எப்படி ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் வழியாக அதை ட்ரீட் பண்ணிக்கலாம்னு பார்க்கலாம். லொகேஷன் சொல்லித்தரேன். இந்த பாயிண்ட் வந்து நீங்கள் 2 கைகள்லையும் யூஸ் பண்ணலாம். நான் இந்த கையில் சொல்கிறேன். உங்கள் பாமோட முடிவு முதல் ரேகை தெரியுதான்னு பாருங்க. இந்த முதல் ரேகையும் உங்களோட பெருவிரல் ரெண்டும் சேர்ற இடத்துல ஒரு பள்ளம் தெரியும் உங்களுக்கு. அந்த பள்ளத்துல இருக்கு. நான் மார்க் பண்ணியிருக்கேன் அந்த பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் ஒரு பெண்ணோட டிப் வச்சுட்டு ப்ரெஷர்ஸ் கொடுங்க. ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது 5 to 10 seconds இருக்கலாம். 3 to 5 times